ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இருமலுக்கான மருந்து தான் திரிக்க போகிறோம். இது திப்பிலி, நல்ல மிளகு, சுக்கு, அதிமதுரம், இந்த 4ஐயும் சேர்த்து தான் நம்ம சளிக்கான மருந்து தயார் செய்ய போகிறோம். இந்த மருந்துகளை நம்ம நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்தோன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைனா அது கொஞ்சம் நாசமாக ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் நாள்லேயே நாசமாக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வறுத்து பொடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சுக்கையும் அதிமதுரத்தையும் நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சரில் போட்டு அதை திரிக்க போகிறோம். இந்த மாதிரி மிக்சர்னா நம்ம மிக்சியில் போட்டு கூட அதை திரித்து நம்ம அந்த ஒரு அரிப்பில் அதை அரித்து எடுத்துக்கிட்டோன்னா அந்த சளிப்பொடி ரொம்ப நாள் நாசாகாமல் அது நல்லா இருக்கும். திட்டாக ரொம்ப திரியாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த அதிமதுரம் சுக்கெல்லாம் சிலரும் கொஞ்சம் திரிபடாமல் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் நான் அதை அரித்து எடுத்துக்கிடுவேன். இந்த நல்ல மிளகு நம்ம கம்மியாக தான் மற்ற எல்லாதை விட நல்ல மிளகு கம்மியாக தான் நம்ம எடுக்கணும், பாதி அளவு. ஏன்னா நல்ல மிளகு ரொம்ப எரிச்சுன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்கிறதுனால நான் மற்ற குவான்டிட்டியை விட நல்ல மிளகோட அளவு ரொம்ப கம்மியாக நம்ம எடுத்திருக்கோம். இதில் ஒவ்வொரு பொருளையாக நம்ம நல்லா வறுத்து மாற்றி வச்சுக்கலாம் பாத்திரத்தில். அப்போ இதை ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையாக திரித்து இதை மொத்தமாக கலந்து இந்த மாதிரி ஒரு அரிப்பால் இதை அரித்து நான் இந்த பாட்டில்ஸில் ஸ்டோர் பண்ணி இதை நான் வச்சுக்குவேன். இது சளி மருந்து 1 வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இது கொடுக்க முடியாது. தேன் கலந்து 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம இதை கொடுக்கலாம். இது ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மருந்து.